ஆத்திக்குளம் கண்மாயில் இருந்து தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடுவதால் மதுரை மகாலட்சுமி நகர் பகுதி முழுவதும் வெள்ளக்காடாக காட்சியளிக்கிறது. இது பற்றிய விவரங்களை செய்தியாளர் ஜான் கிறிஸ்டோபர் வழங்கிட கேட்கலாம். மழை கொட்டி தீர்த்தது. இதனால் மாநகரமே ஸ்தம்பித்து போனது. குறிப்பாக மதுரை வடக்கு மற்றும் கிழக்கு சட்டமன்ற தொகுதியில் ஏராளமான பகுதிகள் நீரில் மூழ்கியுள்ளன. இப்போது நாம் நின்று கொண்டிருக்கும் பகுதியானது தமிழ்நகர் பகுதியில் தான் நின்று கொண்டிருக்கோம். இந்த பகுதியில் 57க்கும் மேற்பட்ட குடியிருப்புகள் உள்ளது. தற்போது இந்த பகுதி முழுவதும் நீரில் முற்றிலுமாக மூழ்கியுள்ளது. மதுரையில் நேற்று மாலை முதல் 3 மணி முதல் 3:15 மணி வரை 15 நிமிடத்தில் 4.5 சென்டிமீட்டர் மழைப்பொழிவு பதிவானது. இதனால் மாநகர் பகுதி முழுவதுமாக மழைநீர் பெருக்கெடுத்து ஓடியது. தற்போது இந்த ஐயர் பங்களா சாலையில் உள்ள தமிழ்நகர் பகுதியில் தற்போது ஆத்திக்குளம் ஓடையில் இருந்து வரும் நீரானது தற்போது இந்த பகுதியை சூழ்ந்துள்ளதால் இந்த மக்கள் பெரும் அவதிக்குள்ளாகியுள்ளனர். இதனால் இங்கு இந்த பகுதி முற்றிலுமாக மழைநீர் சூழ்ந்துள்ளது. இதனால் அவர்கள் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. அவர்கள் அத்தியாவசிய பொருட்கள் கூட வெளியே செல்ல முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். இந்த பகுதியில் ஏராளமான பெண்களும் முதியோர்களும் நோயாளிகளும் குறிப்பாக கர்ப்பிணி பெண் ஒருவரும் இந்த வீட்டில் வசித்து வருகிறார். தற்போது அவர்கள் என்ன செய்வது என தெரியாமல் திகைத்து வருகின்றனர். மேலும் அந்த மருதுபாண்டியர் இதே போல மதுரை மருதுபாண்டியர் தெருவிலும் இதே சூழல் தான் நிலவி வந்தது. இந்நிலையில் இந்த பகுதியில் இருக்கும் மக்கள் நம்மிடம் இருக்கிறார்கள். அவர்களிடம் நாம் கேட்போம். சொல்லுங்கள், இந்த மாதிரி மழை சார், இது மாதிரி நாங்கள் வந்து இது தமிழ்நகர் சார், காந்திபுரம் விரிவாக்கத்தில் இருக்கிற தமிழ்நகர். இதில் வந்து கழிவுநீர் உட்பட எல்லா தண்ணியுமே இதில் கலந்து தான் வருது. இதில் வந்து இப்போ கிட்டத்தட்ட ஒரு 10 நாளாக நாங்களும் கார்ப்பரேஷன் ஆஃபீஸ்லேருந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். ஆனால் இதுக்கான நடவடிக்கை வந்து எதுவும் வரல. ஏன்னா இந்த பகுதியில் வந்து பாதாள சாக்கடை திட்டமோ இல்லை ஒரு மெயின் ரோடோ இல்லை வந்து கழிவுநீர் போகிறதுக்கான எந்த ஒரு அத்தியாவசிய தேவையுமே இந்த இதில் இல்லை. ஆனால் இது வந்து பக்கா அப்ரூவ்டு வாங்கி தான் எல்லாமே கரெக்டாக கட்டியிருக்கிறோம். ஆனால் எந்த ஒரு வரையுமே வந்து ரொம்ப சங்கடப்பட்டோம். இன்றைக்கி வந்து கிட்டத்தட்ட தொடை அளவுக்கு மேலே தண்ணி இருக்குது. ஆல்ரெடி எங்கள் வீட்டுக்குள்ளே எல்லாருக்குமே வந்துருச்சு. இதில் என்னன்னா மழைநீர் மட்டும் இல்லை, சாக்கடையுமே சேர்ந்து வந்துருக்கு, கழிவு நீர் தொட்டியோட சேர்ந்து வருது. ஸோ இதுவரையும் எங்களுக்கு எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் பண்ணலை கார்பரேஷன்லேருந்து. ஸோ இது சம்மந்தமாக மேற்கொண்டு நீங்கள் சொல்லுங்கள். இப்போ இங்கே எந்த லெவலில் நீங்கள் சிரமப்பட்டுருக்கீங்க காலையில் சார்? ரொம்ப சிரமப்பட்டிருக்கோம் சார். காலையிலேருந்து பால் பாக்கெட் கூட எங்களுக்கு வரல. ஏதாவது கடைக்கு போய் ஏதாவது வாங்கலைனாலும் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. குழந்தையெல்லாம் வச்சுருக்கோம், பெரியவங்களாம் இருக்குது. உள்ளுக்குள்ளே குட்டி குட்டி தவளெல்லாம் வந்துருச்சு சார். எப்படி சார் நாங்கள் தான் இங்கே இருக்கிறது? பாம்பும் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த தண்ணி எப்போ இருந்து இங்கே வர ஆரம்பிச்சு? இது வித்தின் 1 வீக் ஆஃப்டர் ப்ரிவியூ வீக்லேயே இதே அளவு தண்ணி இருந்துச்சு. கொஞ்சம் தண்ணி வற்றி வெளியேறிடுச்சு. திரும்ப மறுபடியும் இந்த மண்டையிலேருந்து தண்ணி மழை உள்ள அந்த காவா போகுது. அந்த காவாயில் எங்கே அடப்பு இருக்குன்னு தெரியல. தண்ணி எக்ஸ்ட்ரா ஆகி எங்கள் ஏரிக்குள்ளே வருது. ஏன்னா அவங்களுக்கு காவா இருக்குது, தண்ணி வெளியே போயிடும். இங்கே காவாவும் இல்லை, எது தண்ணி வெளியே போகிறதுக்கு ஆப்ஷனும் இல்லை. ஸோ செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.